ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் தினேஷ். வெல்கம் டு கேபிள் ஃபுட்வெல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு காக்டெயில் வந்து ஆல்ரெடி ஒரு 6 பேர்ஸ் வச்சுருந்தோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி அதில் என்னென்ன வச்சுருக்காங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்களா இல்லையானா ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட காக்டெயிலோட அப்டேட்லாம் பார்த்து. நான் வீடியோஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து கொண்டைக்கடலையும் பச்சை பயிரும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதாக சாப்பிட்டுட்ருக்காங்க எல்லாம். சில போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா எக் வச்சுருக்காங்க, ஒரு 5 பீஸு, 5 எக்கு 4 எக்குன்ட்டு எல்லாமே உள்ள பாக்ஸில் தான் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, எப்படி இருக்காங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு பேரு லுட்டினோ ஃபீமேல், வந்து லுட்டினோ போல். அவங்க வந்து ஒரு 2 எக்கு வச்சாங்க. பட் ஆனால் ஒரு எக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உடஞ்சிருந்தது. சரி, அதனால் நான் வெளியே எடுத்து போட்டேன். ஒரு எக்கு மட்டும் இருக்குது. சரி, நான் ரொம்ப நாள் ஆச்சு ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணி. சரி, அதுதான் எக்கு வீடியோலாம் நான் காட்டல. ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்கு பொரிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், பொரிச்சவொன்னே காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் நம்மளோட செகண்ட் பேரு. மேல் வந்து லுட்டினோ, ஃபீமேல் வந்து சின்னமான் போல். இவங்க இன்னும் எக்கு ஹேட்ச் ஆகலை, உள்ளே தான் இன்னும் பாக்ஸ் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஆனால் இன்னும் வந்து முட்டை வைக்கல, ப்ரீடிங்க்கு தான் வச்சுருக்கேன் இன்னும். பட் லாஸ்ட் டைம் வந்து ஒரு 3 சிக்கு 2 சிக்கு கொடுத்தாங்க. இந்த டைம் பாக்ஸ் கட்டி உள்ளெல்லாம் போயிட்டு வராங்க. பட் ஆனால் இன்னும் எக்கு வைக்கல. நேற்று தான் வந்து ஒரு வாட்டி எல்லாமே செக் பண்ணிவிட்டு போனேன், அதனால தான். எல்லாம் நல்ல பேர். இவங்களும் ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட இருக்காங்க, இந்த பேர்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இவங்க ஒரு 3 எக்கு வச்சுருக்காங்க. மேல் வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் மேலு. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த ஃபீமேல் தான் குட்டி போட்டு வந்து வெயிட் பண்ணி நான் இந்த கலர் நல்லா இருக்குன்னு நான் எடுத்து வச்சுருந்தேன். இதோட பேரண்ட் பார்த்திங்கன்னா யாருன்னா மேல் ஒயிட் ஃபேஸும் ஃபீமேல் வந்து ஆல்பினோவும். நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு பேர் இருந்தது, நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன பேரண்ட்டு. இவங்க போட்டிருக்காங்க. இவங்களும் வந்து ஃபஸ்ட்டு கிளச்சி தான். பட் ஆனால் அந்த மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 2-3 கிளச்சி எடுத்துருக்கு. என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன். சரி, அதனால் வந்து நான் போட்டிருக்கேன். 3 எக்கு வச்சுருக்காங்க. எத்தனை எக்கு வந்து ஃபெட்டல் ஆக அன்ஃபெட்டல் ஆகுன்னு தெரியல. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதெல்லாம் ஃபீமேல் மேலே மட்டும் நான் மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எக் ஹேண்ட்லிங் கூட எடுத்து பார்க்கலாம் நம்ம. இது ஃபஸ்ட்டு டைமு, அதனால் வந்து எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு தெரியல. அதான் மோஸ்ட்லி நான் எடுத்து பார்ப்பேன் நான். சரி, இந்த வாட்டி எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டோம். சரி, இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா கூட சில நேரத்தில் உள்ளே போகாது. மேல் வந்து ஒயிட் ஃபேஸ் இவர். இது நம்மளோட 4வது பேர் லுட்டினோ. மேல் வந்து உள்ள இன்குபேட்டரில் இருக்கார். மேல் வந்து கிரே, ஃபீமேல் வந்து லுட்டினோ. இவங்க வந்து 3வது கிளச்சி. இது உள்ள நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க அவங்க. இவங்க மோஸ்ட்லி ஒரு 3 சிக்கு. அதில் வந்து சில போர்டு வந்து அன்ஹெல்த்தி ஆகி சில நேரத்தில் குட்டி வந்து இறந்துடும். அதெல்லாம் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது அதுக்கு. ஆனால் இது வேணால் காட்டுறேன் நான். ஆல்ரெடி பழைய இதுன்றதால நான் காட்டுறேன். உள்ளே தான் இருக்கார் கிரே. கிட்ட போனால கடிக்க வராரு ரொம்ப. நம்மளும் எப்பவுமே ஆக்ரோஷமாக தான் இருப்பார். இந்த பேர் தான் நம்ம வந்து ஒன்லி பெட்ஸுக்கிட்ட அவர்கிட்ட இருந்து வாங்கியிருந்தோம், ஹரிஷ்கிட்ட. இது இன்னும் நான் ப்ரீடிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படியும் போகிறதுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் ஆகும். அவர்கிட்டையும் கேட்டேன் எப்போ ப்ரீட் அதுக்கு மட்டும் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. ஒரு 3 மந்த் ஆகும்னு சொன்னார். அதுதான் சரி, நான் அதை அப்படியே வச்சுட்டேன் நானும். சரி, நம்ம ப்ரீட் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃப்யூச்சரில் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
போட்டு இவங்க நல்லாவே ஃபுட்டு நல்லா சாப்பிட்டாங்க அதுக்குள்ளேயே. இவங்க தான் நம்மளுடைய ஃபேவரட் பேரு. மேல் ஒயிட் ஃபேஸு, ஃபீமேல் வந்து ஆல்பினோ. இவங்கெல்லாம் ப்ரீடிங் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்படியும் ஒரு 4 months கிட்ட ஆகிருக்கும். எல்லாமே நான் ப்ரீட் ஸ்டாப் பண்ணிட்டேன். நானும் என்னால் வந்து பார்த்துக்க முடியல. அதனால் வந்து நான் எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் இனிமேல் ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபார்ம் அப்டேட் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். வெளியே ஃபார்ம் விசிட்டும் போகணும். பட் ஆனால் எனக்கு டைம் இல்லை எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக வந்து நான் ஃபார்ம் விசிட் பண்ணுவேன். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் ஒத்துழைச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க எல்லா நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் கூட ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போர்டு என்ன எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இதில் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அடுத்த இது வந்து இதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட் தான். ஒரு 5 to 6. இவங்களாம் வந்து 4 to 5. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ வந்து பார்த்திங்கன்னா நான் சீக்கில் டார்க்காக இருக்கலாம். இது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 months இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட வந்த சிக்கில் இருந்தது தான். அப்படியே சரி நம்ம ஹோல்ட் பண்ணிக்கணும். இவங்க 2 கிரேவும் வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 months தான். ஸோ ஏன் இந்த வாட்டி கிரே எடுத்தனா, இதோட பேரண்ட்ஸ் நல்லா லைனேஜ்ன்றதால இந்த வாட்டி நான் கிரே வச்சுருக்கேன். சேடல் பேக்கும் அதே மாதிரி சேடல் பேக் மிஸ் மார்க்கும் அதே மாதிரி மதர் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பைடு, லுட்டினோவில் கிளியர் பைடு, பிளாக் ஐ. அதனால தான் ஃப்யூச்சரில் நம்ம ப்ரீட் பண்ணும்போதும் அதில் இறங்குறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.